the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். I am going to tell you a faith story from Bible. நான் ஒரு விசுவாச கதையை வேதாகமத்திலிருந்து சொல்ல போகிறேன். There was a big strong soldier named Goliath. ஒரு பெரிய ராட்சசனும் ஒரு பெரியவனுமாய் இருந்த ஒரு கோலியாத் என்ற ராட்சசன் இருந்தான். He was against an enemy for God's people. அவன் ஒரு ராட்சசனும் கடவுளுடைய மக்களுக்கு ஒரு விரோதியமாய் இருந்தான். Goliath told the people of Israel, "Who will fight me?" கோலியாத் இஸ்ரவேல் மக்கள் கிட்ட யார் என் கூட சண்டை போட போறீங்க என்று சொன்னார். But everyone was too afraid. ஆனால் எல்லாரும் பயமாய் இருந்தார்கள். Then came a boy named David. அப்பொழுது ஒரு சிறுவன் வந்தான். அவன் பேர் தாவீது. He was small and he looked after sheep. அவர் ஒரு சிறுவனும் ஆடுகளை மேய்த்து கொள்வருமாறு இருந்தார். David said, "I will fight Goliath." தாவீது சொன்னார், நான் கோலியாத்தை போர் செய்கிறேன். Everyone laughed. எல்லாரும் சிரித்தார்கள். You are just a kid. நீ ஒரு சிறுவன். But David was brave in the Lord. ஆனால் தாவீது கர்த்தருக்குள் விசுவாசமும் இருந்தான். He took a sling and 5 small stones. அவன் ஒரு கவனும் 5 கற்களும் எடுத்துட்டு கொண்டு போயிருந்தார். He did not wear armor. He did not carry a sword. அவர் ஒரு கவசமும் போடலை. அவர் ஒரு பட்டயமும் எடுத்துக்கொள்வதில்லை. He trusted God to help him. அவர் கடவுளை விசுவாசித்தார். David ran towards Goliath. தாவீது கோலியாத்திடம் சென்றார். He put a stone in his sling. அவர் கவனில் கல்லை போட்டார். He swung it around. அவர் அதை சுத்தினார். And the stone flew through the air. அந்த கல் காற்றின் மேல் போனது. It hit Goliath on the head. அது கோலியாத்தின் தலை மேலே இடித்தது. Goliath fell down. கோலியாத் கீழே விழுந்தார். David won the fight. தாவீது இந்த போரை வென்றார். Everyone cheers. எல்லாரும் அவர் புகழ்ந்தார்கள். David showed that being small does not mean we are weak. தாவீது சொன்னார், நாம் சிறுவனாய் இருந்தும் பலவீனமற்றவர்களாய் இருக்க மாட்டோம் என்று சொன்னார். If we believe in the Lord, we can do big things. நாம் கடவுளுக்குள் விசுவாசமாய் இருந்தால் நாம் பெரிய காரியங்களை செய்யலாம் என்று சொன்னார். Glory be to the Lord in Jesus Christ. Amen. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.